வணக்கம். இது உங்கள் முத்துசுலம் வானிலை அறிக்கை. இன்றைய காலை வானிலை அறிக்கை ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 4வது மாதம் 2022. இன்றைக்கான காலை வானிலை அறிக்கையை வழங்குவதற்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா பல்வேறு விவசாயிகள் அறுவடை பண்ணலாமா, விதைக்கலாமா, மழை அதிகமாக பெஞ்சிருக்கு சார், ஏதாவது மறு விவசாயம் பண்ணலாமா, மறுபணி பண்ணலாமா, சிறுதானிய விவசாயிகள் முதல் நெல் வரை அறுவடை பண்ணக்கூடிய விவசாயிகள் வரை இன்றைக்கு பல நண்பர்கள் விடியற் காலை 5 மணிலேருந்தே தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஃபோன் பண்ணி. அதனால தான் இன்றைக்கெல்லாம் 7 மணிக்கெல்லாம் ஆடியோ பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகே நண்பர்களே, தற்போது பார்த்திங்கன்னா டெல்டாவுக்கு நேற்று பார்த்திங்கன்னா மன்னார் பகுதியில் இருந்த காற்று சுழற்சி 2ஆக பிரிந்து ஒன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலும், இன்னொன்று டெல்டா கடற்கரைக்கு இணையாக நேர்கிழக்காகவும் ஒன்று பாண்டிச்சேரி வரைக்கும் ஒரு காற்று சுழற்சி நிலையை கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் டெல்டா கடற்கரைக்கு ஒன்று, இன்னொரு பக்கம் தென்கிழக்கு வங்கக்கடல் இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் ஒன்று. ஓகே, 2 பக்கமும் 2 சுழற்சிகள் நீடித்து கொண்டிருக்கின்றன. இந்த டெல்டா கடற்கரையோரம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சியானது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாலை 6 மணி வரைக்கும் அங்கே இருக்கும். டெல்டா கடற்கரைக்கு இணையாக இருக்கும். 6 மணிக்கு பிறகு மன்னார் வளைகுடாவுக்கு வரும். மீண்டும் அதே வந்த இடத்துக்கே வரும். மன்னாருக்கு வரும். இன்றைக்கி வந்த பின்னர் தென் தமிழகத்தில் இரவில் மழை அதிகரிக்க போது. தற்போது டெல்டாவில் மழை பதிவாக கொண்டிருக்கணும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி வரைக்கும் மழை பதிவாக இருக்க வேண்டும். ரேடார்கள் அதை தான் காட்டுகிறது. காலையிலே மேகக்கூட்டங்கள் பதிவாகுவதாக காட்டுகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் என்பதை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தமிழக டெல்டா மாவட்டங்களில் காலையிலையும், அதாவது நாகப்பட்டினம், தஞ்சை உட்பட பெரும்பாலும் டெல்டாவில் காலையிலையும் பாண்டிச்சேரி வரைக்கும் மழை பதிவாகும். வழக்கம் போல் தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லா பகுதிகளுக்குமே இரவில் சிறப்பான மழை இருக்கிறது. மதிய வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.